வெல்கம் டு காய் மதுரை ஷாப்பிங். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு புதுவிதமான வித்தியாசமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கன் ஷாப்க்கு எப்படி வரணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வணக்கம். ஆக்சுவலாக நம்ம மதுரையில் இருக்கிறோம். மாட்டுத்தாவணி நியர்பை ஐயர் பங்களா டுவர்ட்ஸ் பிஎன்டி நகரில் நம்ம uchaparameduன்னு ஒரு ஏரியாவில் லொக்கேட் ஆகியிருக்கிறோம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆக்சுவலாக இது ஏர்கன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 18 இயர்ஸ்க்கு மேலே யாருனாலும் வாங்கிக்கலாம். அண்ட் இதுக்கு வந்து லைசன்ஸ் தேவை கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய ஆதார் கார்டு ஏதாவது ஒரு ஐடி அண்ட் ஃபோட்டோவோட அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கொரியர் பண்ணுவோம். நம்ம த்ரூ அவுட் இந்தியா பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறோம். நம்ம த்ரூ அவுட் இந்தியா நம்ம கொரியர் பண்ணுறோம். ஜஸ்ட் அவங்களுடைய ஐடி ப்ரூஃப் எதையாவது வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க இல்லை இமெயில் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம அதை பில் ஜென்ரேட் பண்ணி அவங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் வாங்கிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஆமாம், இது ஷாப் வைக்கிறதுக்கு மட்டும்தான் லைசன்ஸ் எங்களுக்கு. பையருக்கு வந்து சிவிலியன் அபோவ் 18 இயர்ஸ். இப்போ ஒரு வேளை கிட்ஸ் வாங்குறாங்க வேணும் அப்படின்னா அவங்க பேரண்டல் கைடன்ஸோட பேரண்ட்ஸோடைய ஐடி கொடுத்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏர்கன் வந்து பியூர்லி ஸ்போர்ட்ஸ் தான். இது நமக்கு வந்து டிஸ்ட்ரிக்டில் இருந்து ஒலிம்பிக் வரைக்கும் ஷூட்டிங் ஸ்போர்ட்ஸ் உண்டு. இந்தியாவில் வந்து ஏர்கன்ஸ் விற்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்பஸ்க்காக தான். கிட்ஸை வந்து அபோவ் ஒரு 8 இயர்ஸுக்கு மேலே அவங்க கிளப் இருக்குது. கிளப்பில் வந்து அவங்க ட்ரெயின் பண்ணலாம், பேரண்டல் கைடன்ஸும் பண்ணலாம். இல்லை கிளப்னும் போது கோச்சோடைய கைடன்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இல்லை, டைப்ஸ் ஆஃப் கன்ஸ்னால் ரொம்ப நிறையா இருக்கும். இப்போ ரொம்ப லிமிட்டடாக இப்போ இந்தியன் இம்போர்ட்டட் அப்படி 2 வேரியண்ட் இருக்கும். அண்ட் வந்து 177 கேலிபர். இது வந்து ஒரு நார்ம்ஸ் இருக்குது, சைஸு பெல்லட்டோட சைஸு. அந்த சைஸில் தான் வந்து சிவிலியன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேசிக்காக அவங்களுக்கு ஒரு 2000 ரேஞ்சில் இருந்து பிஸ்டல் மட்டும் அப்படி போனோம் அப்படின்னா ஒரு 6 வரைக்கும் இருக்கும். ஆமாம், ரைஃபிள் போனீங்கன்னா 3லேருந்து ஒரு 20,000 ரேஞ்ச் வரைக்கும் ரைஃபிள்ஸ் இருக்கும். இதுவே இம்போர்ட்டட் போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் பிஸ்டல் வந்து ஸ்டார்டிங் பிகினிங்கே வந்து உங்களுக்கு 30,000லேருந்து வரும். அபோவ் ஒரு 45 வரைக்கும் வேரியண்ட்டாக இருக்கும். பிஸ்டல்ஸ், ரிவால்வர் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பியூர்லி பிளிங்கிங். அதாவது நம்ம இம்போர்ட்டட் போகிறது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பிளிங்கிங் சொல்லுவோம். அவுட்டோரில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் அது பண்ணுறாங்க, ஒரு ரெக்ரியேஷனுக்காண்டி. ஸோ இன்டோர் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் இன்டோர் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து க்ளோஸ்டு ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அதில் வந்து டார்கெட் மிஷின்லாம் வச்சு நம்ம ஃபயர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இம்போர்ட்டர் பார்த்துடலாமா அவங்க இதில்? ஓகே, இது ரிவால்வர் பார்க்கலாம். இது இந்த கேமோன்னு சொல்லிட்டு இருக்குது. PR 725 இது மாடலு, 8 ரவுண்டு. இது ஃபுல் மெட்டல். இதில் வந்து நம்ம மேலே இந்த கேஸை எடுத்துகிட்டு CO2 சிலிண்டர்ஸ் இதில் போடுவோம். சிலிண்டர் என்ன பர்பஸ்க்காக? சிலிண்டர் இருந்தால் தான் இது ஆப்ரேட் ஆகும். இப்போ ஃபயர் ஆம் பார்த்தீங்க அப்படின்னா கன் பவுடரில் இருக்கும். அது வந்து ஹேமர் தட்டின உடனே ஃபயர் ஆகி டார்கெட் அதை உள்ளே இருக்கிற லெட்டை வெளியே பாஸ் ஓவர் பண்ணுவோம். இது ஃபயர் ஆம் இல்லைன்றனால சிலிண்டர் ஒரு கம்ப்ரஸ்டு கேஸ் இருக்கும் உள்ள, CO2. அதிலிருந்து ஒவ்வொரு இதாக தள்ளும் போது பெல்லட் ஈஸியாக வெளியே போகும். அதுக்காக அந்த சிலிண்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது ஃபுல் மெட்டல். இது 8 ரவுண்டு பெல்லட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூஸாக ஃபயர் பண்ணிக்கலாம். பெல்லட்ஸ் இதில் தான் போடுவோம். ஆமாம், பெல்லட்ஸ். நான் இது வந்து விளையாட்டுக்காக நான் வந்து பார்த்துருக்கேன். இல்லை, இது கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாகவே இதை ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸில். புரியல. இல்லை, விளையாட்டு கன்று டாய் கிடையாது இது. இட்ஸ் நாட் டாய். ஆமாம், டாய் மாதிரி நம்ம டீல் பண்ணக்கூடாது. இது ஒரு ஃபயர் ஆம். எப்பயுமே கன்று அப்படின்னாலே ஒரு ஃபயர் ஆம் மாதிரி தான் நம்ம வந்து அதை ட்ரீட் பண்ணணும். ஃபயர் பண்ணுங்க சும்மா மேலே. ஆமாம், நல்லா ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். உண்மைதான். நிறைய உமன் வந்து இதை ஹேண்ட்பேக்கில் கேரி பண்ணுறாங்க இப்போது. ஆமாம், நிறைய உமன் வச்சுருக்குறாங்க. ஈவன் செல்ஃப் டிஃபென்ஸ் கூட அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆமாம், நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ் லைக் மால், ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி இடங்களுக்கு அதை கொண்டு போகக்கூடாது. ஈவன் வந்து லைசன்ஸ்டு இதே கொண்டு போகக்கூடாது. ஸோ பப்ளிக்கில் வந்து த்ரெட்டாக நீங்கள் எடுத்து காமிக்கிறதோ ஒரு 4 பேருக்கு முன்னாடி அதை காமிக்கும் போது அது வந்து ஒரு அஃபென்ஸ் தான். அது நீங்கள் கேரி பண்ணலாம். உங்கள் ரேஞ்ச் இப்போ நீங்கள் வீட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, கிளப்புக்கு போய் ஃபயர் பண்ண போகிறீங்க, இல்லை உங்கள் ஃபார்ம் ஹவுஸுக்கு போக போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேரி பண்ணி தான் ஆகணும். ஸோ அது வந்து லீகல். நீங்கள் பில்லோடு வாங்கிட்டு கேரி பண்ணலாம்.
எடுத்து நீங்கள் வெளியில் பப்ளிக் ஒரு மாதிரி ஒரு பயமுறுத்துகிற மாதிரி காமிச்சிங்க அப்படின்னா அது அஃபென்ஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது எலக்ட்ரிக்கில் இருக்கும் இது. ஆமாம், இப்போ அதில் CO2 பார்த்தோம் இல்லையா, ஸோ அது மாதிரி இது வந்து எலக்ட்ரிக்கு, இல்லை பேட்ரி வந்துடும். இந்த Black கலரில் இருக்குது, இது வந்து பேட்டரி. இது பேட்ரி. இது வந்து ஒரு ஃபில்லுக்கு வந்து 600 ரவுண்டு ஃபயர் பண்ணலாம். 600 ரவுண்டு. கீழே இதே மாதிரி மேகசின் வந்துடும். 30 ரவுண்டு இதில் பிபிஸ் வந்துடும். அந்த மூவிஸில் இப்படி தட்டினா இப்படி கீழே வரும். ஆமாம், மேகசின் சொல்லுவோம். 30 ரவுண்டு இதில் போட்டுக்கலாம். இது எலக்ட்ரிக்கில் ஃபயர் பண்ணுறது. இது சிங்கிள் மோடு இருக்கும். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்சாஃப்ட் வார் கேம்னு சொல்லிட்டு யூரோப்லலாம் இது கொஞ்சம் ஃபேமஸான கேம். இது மாற்றி மாற்றி ஃபயர் பண்ணிக்குவாங்க. ஸோ இது ஒரு வார் கேம். தனியாகவே இது ஏர்சாஃப்ட்டுக்குன்னு தனியாக ஒரு செக்டாரே உண்டு. இது மேக்ஸிமம் வந்து 200 FPSனால கிட்ஸுக்காண்டி இதை யூஸ் பண்ணுறோம். கிட்ஸ் ட்ரைனிங்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவன் அடல்ட்டுமே ட்ரெயின் பண்ணலாம் இதில். கிட்ஸ் ட்ரைனிங் இதில் நம்ம இல்லை வந்து பிளாஸ்டிக் ஒன்றும் ஆகாது. இதில் 6mm பிளாஸ்டிக் பிபிஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப ஹார்ம்லெஸ் தான், சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ பட்டாலும் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு ஹர்ட் ஆகாது. அதனால் அது கிட்ஸுக்கும் ஈவன் வந்து ஒரு அடல்ட் ட்ரைனிங்காகவும் அதை யூஸ் பண்ணுவோம். இது வந்து 12,500 கொடுத்துட்ருக்கோம். 12,500 ரூபாய். அண்டு இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு CO2 தான். CO2 தான் இதுவும் அண்டர் மேகசினு. இது வந்து 18 ரவுண்டு ஃபயர் பண்ணிக்கலாம். ஆமாம். ஸோ இதை லோட் பண்ணோம்னா கண்டினியூவாக ஃபயர் ஆகும். இப்போ உள்ளே வந்து நம்ம பிபிஸ் லோட் பண்ணாதனால ஒரு ஷாட்டில் வந்து லாக் ஆகி நின்றுக்கிறோம். சப்போஸ் இது ஃபில்டாக இருந்துச்சுன்னா கண்டினியூஸாக 18 ஷாட் நம்ம ஃபயர் பண்ணிக்கலாம். ஆமாம், இதுவும் CO2 தான். இதுலேயும் சிலிண்டர் வந்துடும். ஃபுல் மெட்டலில். இது ஸ்விஸ் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு மேட் இன் தைவான். குளோபலாக நல்ல ஒரு பிராண்டு, எல்லாருக்கும் ஃபேமிலியர் பிராண்ட். நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டுட்டு 130 ஒரு சிலிண்டர் வரும் ப்ரைஸு. 50 ஷாட்ஸ் வந்து இதுக்கு ஃபயர் பண்ண 50 ஷாட்ஸ் வந்து ஃபயர் பண்ணலாம். இல்லை, அது சில கன்ஸை பொறுத்து மாறும். இப்போது X5ன்னு ஒரு மாடலில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுவும் CO2 தான். இது அண்டர் மேகசின் டைப்பு. இதில் வந்து 20 ரவுண்டு இதில் போடலாம். 20 ரவுண்டு. இப்போ இதெல்லாம் போடும்போது 40 ஷாட்ஸுக்கு தான் வரும். இன்னொன்று FPS கூடன்றனால கவுண்ட் கம்மியாகும். இப்போ இதுக்கு உங்களுக்கு 55 ஷாட்ஸ் வரும். ஆமாம், ரிவால்வருக்கு. ஸோ ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேரியண்ட்டாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். இது ப்ளோ பேக்குன்னு சொல்லுவோம். இழுத்து விடுறது பேர், இந்த காக் பண்ணுற பேர் ப்ளோ பேக். ஒவ்வொரு தடவை ஃபயர் பண்ணும் போது உங்களுக்கு அது மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆமாம், லாக் பண்ண தேவையில்லை. ஒன்ஸ் இழுத்து விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 20 ரவுண்டு அதுவே உங்களுக்கு ப்ளோ ஆகும். நீங்கள் ஃபயர் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆமாம். ஸோ இது மாதிரி அதெல்லாம் வேரியண்ட் மாடல். அதில் ஒரு CEZன்னு ஒரு இது வந்து ரஷ்யன் மாடலு. ஆமாம், CEZன்னு சொல்லிட்டு இதுவும் அதே சேம் மெக்கானிசம் தான். சிலிண்டர் எல்லாமே CO2s. ஆமாம். இதோட பிரைஸ் என்ன? இது வந்து உங்களுக்கு 36. X5 வந்து 37 போட்டு. X5 ஜப்பானோடது அது. எவ்வளோ வெயிட் இருக்கும்? இது வந்து 1 kg 100 grams. இது வந்து உங்களுக்கு 980 grams இருக்கும். ஸோ ரியலாக, அதாவது ரிப்ளிகான்னு சொல்லுவோம். ஒரு ஃபயர் ஆமாம் அப்படியே ரியலாக அது இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன ரைஃபிள் போகலாம். ரைஃபிளில் இது இந்தியன். இது வந்து PCPன்னு சொல்லுவோம். PCPனா ப்ரீ சார்ஜ் நுமாட்டிக். இந்த சிலிண்டரில் உங்களுக்கு ஏர் ஃபில் பண்ணிடுவோம். இதுதான் சிலிண்டரா? ஆமாம், இது சிலிண்டர். இதில் வந்து நம்ம பம்ப் இருக்கும், இல்லைனா ஸ்கூபா டேங்க் வச்சுருப்போம். டைவர்ஸ் வச்சுருக்க டேங்க்கு. அதிலேருந்து இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணுவோம். இந்த மாதிரி ஹோல் இருக்கும் அடியில். அதில் நம்ம திருப்பினீங்கன்னா வரும் இந்த ஹோல்ஸில். ஆமாம், இதில் தனியாக ஒரு ஃபில்லிங் ப்ராப் இருக்கும். அதை வச்சு நம்ம கொடுத்துட்டு ஃபில் பண்ணோம்னா இங்கே வந்து மீட்ரு இருக்கும். கீழே இருக்கும். இதாக இருக்குது. ஆமாம், மீட்டர் இருக்கும். ஒரு ஃபில்லுக்கு 80 ஷாட்ஸ் வரும். 80 ஷாட்ஸு. ஒரு 850 FPS. ஃபஸ்ட்டு இந்தியாவில் ப்ரொடக்ஷன் ஆன ஒரு PCP.
ஆமாம், அது ஒரு கிரெடிட் இதுக்கு உண்டு. ப்ரிசிஹோல்னு ஒரு பிராண்டு. ஜஸ்ட்டு வந்து இது அப்படி ஒரு காக் பண்ணிவிட்டு ஃபயர் பண்ண வேண்டியது. இந்த கன்ஸ்லாம் யார் வந்து இல்லை, இதுவுமே ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸ்போர்ட்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு இதில் சைட்டு வந்துடும், பீப் சைட்டுன்னு சொல்லுவோம். பின்னாடி எய்ம் பண்ணி கிளப்பில் ஃபயர் பண்ணலாம், அண்ட் அவுட்டோர்லேயும் பண்ணலாம். இது லோட் பண்ணணும். நீங்கள் சைடில் அதை காக் பண்ணிவிட்டு ஃபயர் பண்ணால் அது ஃபயர் ஆகும். இப்போ நீங்கள் அடுத்து பண்ணணும். இல்லை இது இன்னும் இல்லைங்க. ஓகே, க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ரைட். ஸோ இது பிசி பீஸ். இது வந்து கேமோஃப்ளேஜ் கலர், கேமோ. பட்டு இதில் பிளாக்கும் நம்மகிட்ட அவைலபிள் தான். பிளாக்கு இருக்குது, எப்பயுமே இருக்கும். இது கொஞ்சம் ரேர் கலர்ஸ், ரேராக தான் இது வரும். ஸோ இது வந்து 31 நம்ம போட்டுருக்கோம். 31,000 கன் அலோன், நம்ம கன் மட்டும். இதுக்கு ஒரு மேகசின் மேலே சைட்டெல்லாம் வந்துடும். பிளாக்னா 13 பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு இம்போர்ட்டட். இது ஜஸ்ட் டிசைன்காக இந்த மாதிரியா? இல்லை, அது வந்து உங்களுக்கு சீக் ரெஸ்ட் வைக்கிறதுக்கு வேண்டிய அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு கன்னோட மாடல் வித்தியாசமாக இருக்கும். இது மேட் இன் யூஎஸ்ஏ. இது யூஎஸ்ஏ. இது பெஞ்சமின் மராடார் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பேர். 177 கேலிபர், 10 ரவுண்ட் மேகசின் வந்துடும். இதுவும் அதே மாதிரி போல்ட் ஆக்ஷன் தான். இது பேரல் பார்த்தீங்கன்னா சைலன்ஸ்டு பேரலாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் சவுண்டு வந்தது இல்லையா, இதில் சவுண்டே இருக்காது. ஆமாம் சார், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. இப்போ அதுக்குமே நம்ம வந்து என்னென்னா சவுண்ட் ரெடியூசருக்கு ஒரு இது வச்சுருப்போம், சைலன்சர் வச்சுருப்போம். அது வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக இருக்கும். அது வாங்கி மாட்டினோம்னா சவுண்ட் இருக்காது, கம்ப்ளீட்டாக இருக்காது. ஸோ இதெல்லாம் பிசிபி செக்டர். பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணும்போது சவுண்டே இல்லாமல் இருக்கும். ஆமாம், சைலன்சர் சப்ரஸர் போட்டோம்னா சவுண்ட் இருக்காது. இல்லை, ரைஃபிளுக்கும் போடலாம். இருக்கு இல்லையா, இதை நம்ம முன்னாடி இந்த மாதிரி கன்ஸில் ஃப்ரண்ட் சைட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை இன்சர்ட் பண்ணோம்னா கம்ப்ளீட்டாக சவுண்ட் ரெடியூஸ் ஆகும். இது நம்ம பண்ணுறோம், நம்ம தான் அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்னொரு பெரிய ஒரு ப்ராடக்ட்டு நியூலி லான்ச்டு. இதுவுமே 2 months பிஃபோர் லான்ச் ஆனது. பேர் பீம். பேர் இதுக்கு பேர் பீம். GM10 சொல்லிட்டு கேர் அவங்களோட மேனுஃபேக்சரிங்க. இவங்க பெங்களூரில் தான் இருக்கிறாங்க. இதோட ஸ்டாக்கிஸ்ட் நம்ம. இதில் என்ன ஒரு ஃபீச்சர்ஸ் அப்படின்னா, இப்போ அந்த மாதிரி கன்ஸில் ஃபில் பண்ணோம்னா 80 ஷாட்ஸ் சொன்னோம் இல்லையா, இதில் ஃபில் பண்ணோம்னா 350 கவுண்ட்ஸ் வரும். 350 ஒரு ஃபில். ஆமாம், அந்த சிலிண்டர். ஏன்னா அவங்களுக்கு கெப்பாசிட்டி கூடறதுனால. இது வந்து ஆக்சுவலாக அது 150 cc தான், இது 400 cc கெப்பாசிட்டி. அதனால் ஒரு ஃபில்லுக்கு வந்து உங்களுக்கு 350 கவுண்ட்ஸ் வந்து வரும். ப்ளஸ் வந்து இது சப்ரஸ்டு பேரல், எதுவுமே ரொம்ப சவுண்டு கம்மியாக இருக்கும். அதோட இது கம்மியாக இருக்கும். ஆனால் எனக்கு இன்னொரு டவுட், இப்போ கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஷூட் பண்ணுறதுக்கு அந்த கிளாஸஸ்லாம் நீங்கள் எடுப்பீங்களா? கிளாஸஸ் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கோவிட்னால கன்ஸ்ட்ரக்ஷனை பாதியில் நிப்பாட்டிட்டோம். ஆமாம், இல்லை எடுக்கிற பிளான் இருக்குது. ஆமாம், இருக்குது ப்ராசஸ்லாம் இருக்குது. நம்ம அப்ளிகேஷன் அட்மிஷன்லாம் போட்டுட்டு தான் இருக்கோம். மதுரையில் தான் நம்ம ஸ்டோருக்கு பேக் சைடில் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், கண்டிப்பாக வந்து இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கீங்கண்ணா அந்த கோவிட் லாக்டவுனுக்கு அப்புறமா? ஜூன் லாஸ்ட் இல்லை ஜூலை ஃபஸ்ட்டில் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஜூன் லாஸ்ட் இல்லை ஜூலை ஃபஸ்ட்டில். இவங்க எப்படி என்ன டிக்ளேர் பண்ணுறாங்கன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது வந்து கிளப்புன்னு கேட்டனால இது கிளப் வெப்பன். ஆக்சுவலாக இப்போது ட்ரைனிங் கொடுக்குறது ஃபுல்லாக இந்த மாதிரி கன்னில் தான் கொடுப்பாங்க. ஏன் அப்படி? இது வந்து நைட்ரோ பிஸ்டன் சொல்லிட்டு உள்ள மெக்கானிசம் வந்து நைட்ரஜனில் இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு 600 FPSக்குள்ளே தான் கண்ட்ரோல்டாக இருக்கும் இந்த ஃபோர்ஸு. 10 மீட்டர் தான் ரேஞ்சுன்றனால. ஸோ இது பேர் NX100 கிளப் எலைட். இது பேர் NX100 கிளப் எலைட். இந்த இதில் போட்டுருக்கோம். NX100 கிளப் எலைட். இது எய்ம் சைட்டு, இது ரியர் சைட்டுன்னு சொல்லுவோம், 4 சைட்டு. இந்த பாயிண்ட்லேயும் முன்னாடி ஒரு டிப் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து அக்யூரேட்டாக எய்ம் பண்ணி ஆப்ஜெக்டை பார்த்து ஃபயர் பண்ணுவோம். அப்போ தான் அது வந்து அங்கே அக்யூரசி இருக்கும். இது இல்லைன்னா நம்ம ஃபயர் பண்ண முடியாது, அந்த அக்யூரேட்டாக இருக்காது. இதுதான் வந்து கிளப்பில் அலௌடு. அபவ் 12 இயர்ஸில் இருந்து யார் வேணால் அடல்ட் வரைக்கும் இதுதான் வந்து கிளப்பில் அலௌடு. ரைஃபிளுக்கு பிஸ்டல்னு போகும்போது அந்த மாடல் அலௌடு. வாங்க, பிஸ்டல் வந்து இது அலௌடு கிளப்பில்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தைப்போன்னு ஒரு மாடலு. இதுலேயே வந்து SP16 ஒன்று, அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷனில் இல்லை, லாக்டவுனால் எல்லாமே ஷட் டவுனில் இருக்குது. உங்ககிட்ட மேக்ஸிமம் வந்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் கிளப் அவங்க மட்டும் தான் வாங்குவாங்களா? இல்லை, காமனாக உங்களுக்கு வந்து ரெக்ரியேஷனல் பர்பஸும் வாங்குவாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு ஃபார்ம் வச்சுருக்கிறீங்க, ஃபேமிலி வீக்கெண்டாக போகிறீங்க அப்படின்னா அவங்க கிட்ஸோட நீங்கள் எல்லாமே சேர்ந்து ஃபயர் பண்ணிக்கலாம். அதுக்கு மாதிரி அவுட்டோர் வெப்பன்ஸ் நிறையா இருக்கும், அதான் நீங்கள் அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கிளப்புன்னு போகும்போது ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு கேட்டகரைஸ் வச்சுருப்பாங்க, அது மட்டும் யூஸ் பண்ண முடியும். இதோட ரேட் என்ன? இது வந்து 4800 இது. 4800. ஆமாம். இது சிலிண்டரா? இது சிலிண்டர் கிடையாது, பிரேக் பேரல், ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் தான் இது ஒர்க் பண்ணும். ஜஸ்ட் இந்த மாதிரி லோட் பண்ணிவிட்டு இதில் பெல்லட் போடுவோம். இப்போ டாய் கன்ல இந்த மாதிரி ஒரு மாடல் வருது, ஜஸ்ட் ஒரு குண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, உள்ளே போயிட்டு லாக் பண்ணிட்டு ஷூட் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஃபைன். ஆனால் நம்ம கிளப்பு நம்ம 10 மீட்டர் கொஞ்சம் அக்யூரசி இருக்கணுன்றனால ஒரு சில பிராண்டை தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். ஆமாம். ஈவன் பலூன் ஷூட்டிங்லாம் அங்கே எடுத்து தான் போகிறாங்க, அதுக்கு வேறு மாடல்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த எக்ஸிபிஷன்லாம் பலூன் ஷூட் அவங்களுக்கு நம்ம வச்சுருக்கிறோம். இது எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் காஸ்ட் வைஸாக கூட இருக்கனால ஒரு பேசிக்காக ஒரு 1800 அந்த ரேஞ்சிலேருந்து எடுப்பாங்க. அதுக்கு தனி குண்டு இருக்குமா? அவங்க இல்லை, ஆக்சுவலி அவங்க வந்து பாசி பயர்லாம் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பெல்லட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ உங்ககிட்ட லோக்கல் கன்ஸ் மட்டும்தான் இருக்கா இல்லை இம்போர்ட்டட்? இல்லை, நம்ம இந்தியன் பண்ணுறோம், இம்போர்ட்டட் இருக்குது. இம்போர்ட்டடில் பார்த்தீங்கன்னா நம்ம கேமோன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் மேட் இன் ஸ்பெயின், அந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி சவுத் நம்ம ஒரு 4 ஸ்டேட்டுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா கேமோவில் ஸ்டார்டிங் மாடலில் இந்த இது மாதிரி இதுதான் பிக் கேட் பிஸ்டன் சொல்லுவோம். எல்லாம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்த கன்னுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ரியர் சைட்டு, இந்த ஃப்ரண்ட் சைட்லாம் அப்படியே டிப்பு நல்லாயிருக்கும், ஒரு அக்யூரசி. ரெட்டில் இருக்கும். இந்தியன் பிராண்டில் அப்படிலாம் இருக்காது. ஸோ ஃபினிஷிங்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது கன் மெட்டல் இது. ஸோ ஆனால் நீங்கள் இம்போர்ட்டட்னு போகும்போது ஸ்டார்டிங் வந்து இந்த ரைஃபிள் வந்து கேமோவில் 30,000 வந்து ஸ்டார்ட் ஆகும். 30 தான் பிகினிங் ஸ்டார்ட் இந்த ரைஃபிள். 1000 FPS இது உள்ள வந்து நைட்ரோ பிஸ்டன் சொல்லுவோம். நைட்ரோ பிஸ்டன், அதாவது நைட்ரோ பிஸ்டன்னா ஒரு சேம்பரில் நைட்ரோஜன் கேஸை ஃபில் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் லோட் பண்ணி ஃபயர் பண்ணுவீங்க. ஆர்டினரியாக இந்தியன் மற்ற கன்னில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் இருக்கும் உள்ள, பிஸ்டன் வித் ஸ்ப்ரிங்கில் வந்து அது ஆப்ரேட் ஆகும். இப்போ மற்ற இப்போ இது இந்தியன் இருக்குது, கிட்டத்தட்ட பார்க்க அதே மாதிரி தான் இருக்கும். இது நேஷ்னல் ஆர்மர் 35 ஒரு மாடலு. இது வந்து உள்ள ஸ்ப்ரிங்கில் ஆக்ஷன் ஆகும், உள்ள ஸ்ப்ரிங் இருக்கும், பிஸ்டன் இருக்கும். இப்போ அதை கலட்டினோன்னா ஸ்ப்ரிங் இருக்காது, ஒரே பிஸ்டன், நைட்ரோ பிஸ்டன் சொல்லுவோம், நைட்ரஜன் கேஸ் இருக்கும். ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கிற இதில் வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். நீங்கள் முன்னாடி பார்த்த கேமோவில் வந்து நைட்ரோ பிஸ்டன், அதுலேயே ஸ்ப்ரிங்கும் வரும். ஸோ ரெண்டு தான், ஒன்று நைட்ரஜன் ஃபில் பண்ண கேஸ் பிஸ்டனாக இருக்கும், இல்லைனா ஸ்ப்ரிங் பிஸ்டனாக இருக்கும். இதில் தான் வந்து கன்று ஆப்ரேட் ஆகும். இப்போ இதில் வந்து இந்தியன் மேடில் NX200ன்னு ஒன்று இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். கன்று அப்படின்னாலே எல்லாருக்கும் அந்த மாடல் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து நைட்ரோ பிஸ்டன். அது மாதிரி இதிலே பார்த்தீங்கன்னா கேமோலேயே இந்த ஸ்பீட்ஸ்டர்னு ஒரு மாடல். என்ன மாடல்? ஸ்பீட்ஸ்டர், கேமோ ஸ்பீட்ஸ்டர். இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். இது வந்து சைலன்ஸ்டு பேரல்னு சொல்லுவோம், சப்ரஸ்டு பேஃபிளோட இருக்கும். இது இதில் என்ன ஒரு பியூட்டின்னா மேகசின் போட்டுக்கலாம். இதில் 10 ஷாட் மேகசின் இதில் போட்டுக்கலாம். நீங்கள் லோட் பண்ணிவிட்டு ஃபயர் பண்ணலாம், மறுபடியும் லோட் பண்ணிட்டு. இப்போ மற்ற கன்லாம் லோட் பண்ணி பெல்லட் எடுத்து போடுற மாதிரி இருக்கும், இதில் கொஞ்சம் ஃபெசிலிட்டியாக இருக்கும். இதோட ரேட் என்னன்னா? இது 55ன்னு போடும். 55. இது இம்போர்ட்டடா? இம்போர்ட்டட். ஆமாம், மேட் இன் ஸ்பெயின். இதுவும் கேமோ தான், ஸ்பெயினில். ஆமாம். இதில் இன்னும் நிறைய பேருக்கு இந்த அண்டர் லிவர்னு சொல்லி கேட்பாங்க. அண்டர் லிவர் அப்படின்னா இப்போ மற்ற கன்லாம் வந்து மேலே பிரேக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ உதாரணத்துக்கு இது வந்து பிரேக் பேரல் இப்படி லோட் பண்ணுவோம். இது அண்டர் லிவர். இது வந்து கீழே ஒரு சப்போர்ட்டிங் லிவர் ஒன்று கொடுத்துருப்பான். ஸோ இதை மட்டும் நம்ம லோட் பண்ணுவோம். இது கொஞ்சம் ஏஜ்டு பர்சனுக்குலாம் லோட் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ கன்று வந்து ரொம்ப அவங்களுக்கு எந்துவாக இருக்கும், அவங்களால லோட் பண்ண முடியாது. அப்போ இதை என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வச்சுட்டு இந்த லோடை மட்டும் போட்டு அப்படியே லோட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். கிட்ஸும் யூஸ் பண்ண நல்லாயிருக்கும்.
இது பேர் சிஎஃப்எக்ஸ் ராயல்னு சொல்லிட்டு கேமாவோட மாடல் தான். இது நல்லா வெயிட்டா இருக்கு. இது வெயிட்டாக இருக்கும். உட்டுனால உடன் பட்டு அப்படின்றனால கன்று கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். உட்டு இதெல்லாம் உட்டு, இதெல்லாம் ஏபிஎஸ் ஃபைபர். இது 15 கொடுத்துட்ருக்கோம். 55 ஆமாம் 50,000. இந்த கன் என்ன கன்? NX200 சொன்னேன் இல்லையா, பிரேக் பேரல். இது கேமோஃபேஜ் கலர், மிலிட்ரி கலர்னு சொல்லுவானுங்க. NX200 இது இந்தியன் மேடு தான். இது இந்த மாதிரி எடுக்கிறது. பிரேக் பேரல் அந்த மாதிரி தையில் வச்சுட்டு லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். லோட் பண்ணிட்டு இதில் பெல்லட் போடுவோம். இதில் புல்லட் பெல்லட் பெல்லட்டா புல்லட்? பெல்லட் ஆக்சுவலி ஏர்கனுக்கு எல்லாமே பெல்லட்டு, ஃபயர் ஆர்முக்கு வந்து புல்லட். ஓகே ஓகே. இதில் வந்து என்னென்னா டைரெக்டாக ஃபயர் போக முடியாது, சேஃப்டி லாக் இருக்கும். ஃப்ரண்ட்டில் தள்ளினீங்கன்னா தான் அது ஃபயர் ஆகும். இப்போ நல்லா பவராக இருக்கும். 800 FPS. ஸோ அவுட்டோருக்கு நல்லாயிருக்கும். ஆமாம் 3.4 kgs இருக்கும். 3.4 kgs. இப்போ இதில் இந்த பிசிபி எடுத்திங்கன்னா அது 2.5 kg. இது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோமே. ஆமாம். உங்ககிட்ட இருக்கிற கன்ஸில் எது வந்து உங்ககிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவ் ஆகுது? ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேக்ஸிமம் என்னையை பொறுத்தவரை எல்லாமே நல்லா போகும். இம்போர்ட்டட்னா உங்களுக்கு கேமோவில் வந்து இந்த மாடல் நல்லா போகும். கிறிஸ்லி ப்ரோ ஹண்டர். இந்த மாடல் இது உட்டா? இது உட்டு. இது கிறிஸ்லி ப்ரோ ஹண்டர்னு சொல்லிட்டு இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கு. அண்ட் இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கேமோ 10X ரீப்ளேன்னு சொல்லி ஒரு மாடல். இது மேகசின் போகிற டைப்பு. இதுவும் நல்ல ஃபாஸ்ட் மூவிங்க. இந்தியனில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கல்ல, அதில் பிளாக் கலர் ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். NX200 பிளாக்கு. அண்ட் இந்த பிசிபி இந்த இது PX100 அது இந்தியன். இந்த மாடல் இந்த PX100 இருக்கு இல்லையா, இது ஃபாஸ்ட் மூவிங்க. அண்ட் இந்த இது போகும். ஆமாம் ஆர்மர்னு சொல்லிட்டு நேஷ்னல் 35 மாடல். அதாவது பேலன்ஸ்டாக இருக்கும். என்கொயரிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி தான் என்னை கூப்பிடுவாங்க. பேலன்ஸ்டாக இருக்கும். பிசிபின்னா டேரெக்டாக இது தான், உங்களுக்கு ஸ்ப்ரிங்குனா இது, அந்த மாதிரி கஸ்டமர் பேலன்ஸ்டாக இருப்பாங்க. அது நீங்கள் தான் கேட்கணும். இல்லை ஆல்ரெடி நம்ம ஓரளவுக்கு பண்ணலாம். ஏதாவது ஒரு சில பிராண்டை மட்டும் பண்ணலாம். நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் கன் வாங்கினா ஒரு ஆஃபர் இருக்கான்னு கேளுங்க சொல்லிட்டு ஒரு அவுட்ரோ கொடுத்து ஓகேண்ணா. இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்டு உங்ககிட்ட கன் வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் ஆஃபர் பண்ணி தருவீங்களா? ஒரு சில ஸ்பெசிஃபிக் மாடல் கொடுக்கலாம். லைக் நம்ம இப்போது இந்த வாண்டேஜ்னு ஒரு மாடல் கிராஸ்மேனு, இதுனா இப்போ MRP 45 கொடுக்குறோம், ஒரு 10% டிஸ்கவுண்ட் அப்படி கொடுக்கலாம். இது ஒரு சில ஸ்பெஷல் மாடல் கொடுக்கலாம். அதே மாதிரி பிஸ்டலில் பார்த்தீங்கன்னா கேமோ ஒரு சில மாடல் கொடுக்கும். ப்ளோ பேக்கு C15 அதுக்கு கொடுக்கலாம். நம்ம அது 38ன்னு போடுறோம். ஸோ ஃப்ளாட்டாக 35ன்னு அப்படி கொடுக்கலாம். புல்லட்ஸோட ரேட்லாம் எதில்? பெல்லட்ஸ் இல்லை ஆக்சுவலி பெல்லட்ஸ் பார்த்தீங்கன்னா கன்னுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரிஃபர் பண்ணோம். நம்ம ஐடியா கொடுப்போம். லைக் இப்போ சின்ன மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் லோக்கல் மாடல்ஸ். இது டிஸ்டன்ஸ் ஒரு 100 feet இருக்கும். இப்போ இதுக்கு ரொம்ப வெயிட்டாக போட்டோம்னா ட்ராவல் பண்ணாது. அதனால் கொஞ்சம் வெயிட் கம்மியாகவும் குவாலிட்டி இதாகவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 60 rupeesலேருந்து இருக்கும். 100 pellets 60 rupees அப்படி இருக்கும். 400 pellets ஒரு 380, 500 அந்த மாதிரி கொஞ்சம் வேரியண்ட்டாக இருக்கும். வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் இம்போர்ட்டட் கன்னுக்கு போடும்போது கொஞ்சம் பெல்லட் காஸ்ட் வைஸாக கூட இருக்கும். ஒரு 700, 800 அப்படி போகும். 500 counts இருக்கும் ஒரு பாக்ஸில். ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் ஷாப்போட அட்ரஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.